ஒரு சில விஷயங்கள் நம்ம இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். அது அந்த மாதிரி போகலை அப்படிங்கிறப்போ செம்மையாக ஃப்ரஸ்ட்ரேட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஆஃபீஸ்க்கு நம்ம சீக்கிரமாக கிளம்பணும், அப்போ தான் சீக்கிரமாக நம்ம வேலையை முடிக்க முடியும் அப்படின்னு நம்ம யோசிச்சு வச்சுருப்போம். அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த மார்னிங் நம்மளால் சீக்கிரம் கிளம்ப முடியல அப்படிங்கிறப்போ, ஐயோ கிளம்ப முடியலையே அப்படின்னு அந்த டென்ஷன் பில்டப் ஆகி அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை சுற்றி இருக்கிறவங்க மேலேயும் நம்ம காட்ட ஆரம்பிச்சிருவோம், விச் இஸ் கம்ப்ளீட்லி ராங். சரி, ஒரு விஷயம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நடக்கலை, அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது? ஃபர்ஸ்ட் திங் ரொம்ப சிம்பிள், அக்செப்டன்ஸ். அந்த டைமை தாண்டியாச்சு, இப்போ வேறு வழி இல்லை, அந்த சுச்சுவேஷனை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். செகண்ட் திங் இஸ் திங்க் அபவுட் த வேர்ஸ்ட் திங் தட் குட் ஹேப்பன் பிகாஸ் ஆஃப் திஸ். இதனால் வேர்ஸ்ட்டாக உங்களுக்கு என்ன அஃபெக்ட் ஆக போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அது உங்களால் ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். அதை ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னா தென் யூ ஹேவ் நோ அதர் ஆப்ஷன் பட் த தேர்ட் திங் டு டூ இஸ் லெட் இட் கோ. முடிஞ்ச விஷயத்தை பற்றி யோசிக்கிறது பதிலாக அடுத்து என்ன பண்ணுறதுன்னு நம்ம யோசிக்கலாம். சம்டைம்ஸ் இன் லைஃப் யூ ஹேவ் டு கோ வித் த ஃப்ளோ. ஆட்டோமேட்டிக்காக எவ்ரி திங் வில் ஃபால் இன் பிளேஸ்.